டாக்டர் என்னாலதான் குழந்தை இல்லைன்னு எங்க ஹஸ்பண்ட் சொல்லி காமிக்கிறாரு. 2 பேரும் டெஸ்ட் எடுத்துக்கிறாங்கன்னா வரவே மாட்டாரு. இது உங்களுக்கு மட்டும் இருக்கிற ப்ராப்ளம் இல்ல. நாங்க ஒரு 100 பேரை பாக்குறோம்னா 30 பேரு வெறும் ஒய்ஃப் தான் வராங்க டெஸ்டிங்க்கும் ட்ரீட்மெண்ட்டுக்கும். இது எல்லா வீட்லயும் நடக்கிற ப்ராப்ளம் தான். இன்னைக்கு இவர் வந்திருக்காரு, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேருக்கு ஒய்ஃபுக்கு பீரியட்ஸ் இரெகுலர், ஒய்ஃபுக்கு 1 இயர் கன்சீவ் ஆகலன்னா அது ஒய்ஃபோட ப்ராப்ளமாவே திங்க் பண்ணிடுறாங்க. எனக்கு ஒரு பேஷண்ட் வந்தாங்க, அவங்க 1 வருஷம் ஒரு டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் பார்த்திருக்காங்க. ஆனா ஒரு தடவை கூட ஹஸ்பண்ட் போய் டாக்டர் பார்க்கல. அந்த ஒய்ஃபுக்கு டியூப்ல அடப்பு இருக்கான்னு செக் பண்றதுக்கு லாப்ரோஸ்கோபி வரைக்கும் பண்ணிட்டாங்க. ஆனா ஹஸ்பண்டுக்கு ஒரு செமன் டெஸ்ட் 5 நிமிஷம் அந்த செமன் டெஸ்ட் பண்ணல. என்கிட்ட ஐயோஐக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு வரும்போது தான் அவர் ஃபர்ஸ்ட் செமன் டெஸ்ட் கொடுத்தாரு. அன்னைக்கு தான் தெரிஞ்சது அவருக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் சுத்தமாவே இல்லை. அப்ப அந்த பொண்ணுக்கு பண்ண எல்லா ட்ரீட்மெண்ட்டும் வேஸ்ட் தானே. 1 வருஷம் அவ பட்டதெல்லாம் கஷ்டம் தானே. அதனால இப்போ ஈக்குவல் ரைட்ஸ் ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்லயும் இருக்கு. நீங்களும் கரெக்டா டெஸ்ட் பண்ணிக்கோங்க, நீங்களும் கரெக்டா டெஸ்ட் பண்ணிக்கோங்க. 2 பேருக்கும் எந்த பிரச்சனை இருந்தாலும் பிளேம் பண்ணாம கரெக்டா சரி பண்ணிட்டா சீக்கிரம் கன்சீவ் ஆயிடலாம்.